இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இது வந்து ஒரு ஆக்ஷன் கேமரா. இது வந்து ஒரு மாடுலர் ஆக்ஷன் கேமரா. ஆல்ரெடி நான் வந்து GoPro Hero 5 வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு 360 கலந்தா மாதிரி ஒரு ஆக்ஷன் கேமரா வந்து வாங்கணுன்ட்டு மோஸ்ட்லி 360 கேமரா வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். பட் அதுக்கும் மேலே ஒரு 4K ப்ளஸ் 360யோட சேர்ந்து இந்த GoPro Hero Maxோட ரேட்டில் வந்து ரெண்டுமே கலந்து வர மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னும் உங்களுக்கு வேணும்னா நிறைய எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், லைக் 1 inch மாடு. அது இல்லாமல் ஃப்யூச்சரில் அவங்க வேறு ஏதாச்சும் விட்டால் கூட நம்ம வந்து அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி கவருங்க கிழிக்கிறதே ஒரு தனி இதுதான், ஒரு ஜாலியாக இருக்கும். ஒரு மாதிரி சின்ன வயசில் நம்ம கவருங்க கிழிக்கிற மாதிரியே அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். Insta360 இதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோஸ்க்கு வர போகிற ஆக்ஷன் கேமரா. செம்மையாக பேக் பண்ணியிருக்காங்க. லைக் சிசர்லே ரொம்ப டஃப்பாக இருக்குது. இங்கேருந்து ஒரு எவ்வளோ இதுவாக தூக்கி போட்டாலும் கிளியாக ஒன்றுமே ஆகாது போல். உள்ள செம்மையான பேக்கிங்கு. இது மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுக்கும் பேக் பண்ணி கொடுத்தா எதுவுமே டேமேஜ் ஆகாது. இதான் நம்ம Insta360 One R இந்த எடிஷன். இது வந்து இன்டர்சேஞ்சபிள் லென்ஸ். எப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சரில் இன்கேஸ் அவங்க லென்ஸு வேறு ஏதாச்சும் அடிஷ்னலாக ஏதாவது கொடுத்தாங்கன்னா நம்ம கேமரா சேஞ்ச் பண்ண தேவையில்லை. லைக் DSLR லென்ஸ் மாதிரி லென்ஸை மட்டும் வாங்கி மாற்றிங்கன்னா போதும். இதுவே இந்த மாதிரி GoProவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி கிடையாது. இதில் அப்டேட் வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வேறு கேமரா தான் வாங்கி ஆகணும். லைக் இப்போ 360 கேமரா வாங்கணுன்னா Hero Max வாங்கணும், Hero 8 Hero 9 வாங்கணும். அதுக்கு தனித்தனியாக காசை வைக்கணும். அதுக்கு பதிலாக பெஸ்ட்டு இங்கே நிறைய பேருக்கு இது வந்து தெரியல. இதுக்கப்புறம் தான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. ஃபாரினில் வந்து மோஸ்ட்லி இதுதான் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. GoProவோட இதுதான் பெட்டர்னே சொல்கிறாங்க மோஸ்ட்லி. இப்போ வந்து இதோட அன்பாக்சிங் பார்க்கலாம். நம்ம என்னன்னு தெரியல, கொஞ்சம் அதிகமாக மூச்சு வாங்குது. இது வந்து ட்வின் எடிஷன். இதிலே வந்து 4K எடிஷன் வருது. 4K எடிஷன்னா ஒன்லி இது மட்டும்தான் வரும். வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறோம். செம்மையாக இருக்குங்க, பேக்கிங்கு செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் பேட்ரி. இது வந்து 360 லென்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது பாருங்கள். 360 லென்ஸு. இதுதான் வந்து நான் சொன்ன இந்த மாடுலர் ஆக்ஷன் கேமரா. இது வந்து 4K லென்ஸு. 4K லென்ஸ் மட்டும் வாங்கினா காஸ்ட்டு கம்மியாக இருக்கும். வித்து இது ட்வின் எடிஷனோட வாங்கணுன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இதே லைக்கா லென்ஸ்னு ஒன்று வருது, லைக்கா அப்படி அந்த லென்ஸ் எடிஷன் அந்த மாதிரி வருது. அது வந்து இதோட ஒரு 8000 காஸ்ட் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் செல்ஃபி ஸ்டிக் இது மாதிரி எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது தனியாக உங்களுக்கு காஸ்ட் வரும். இல்லைன்னா ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி பிரிச்சுக்கலாம். இப்படி பிரிச்சுட்டு லைக் இந்த லென்ஸ் வேணாம் எனக்கு இப்போ 360 எடுக்க போகிறேன் அப்படின்னா இது மாதிரி பார்த்தீங்களா, இது மாதிரி அட்டாச் பண்ணி பேட்ரி அட்டாச் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போது நம்ம ஸ்க்ரீன் எந்த பக்கம் வேணும்னு கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் செல்ஃப் வ்ளாகிங் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. DSLR மாதிரி இது நீங்கள் வந்து இந்த சைடு வந்து சேஞ்ச் பண்ணி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இப்போ பின்னாடி இருக்கவங்க இப்போ மொபைல் எடுக்குன்னா அது மாதிரி உங்களுக்கு இதுவே தேவையில்லை. இப்போ நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ண போகிறோம். கடவுளே ஆன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் கேட்குது. நம்ம லாங்குவேஜ் வந்து ஃபஸ்ட்டு இங்கிலீஷ். One R app and connect the camera to activate. இப்போ வந்து கனெக்டிங் கேட்குது.
வந்து நம்ம இப்போ ஆன் பண்ணிட்டோம். ஆனால் சார்ஜ் கம்மியாக இருக்குது. பிகாஸ் 360 கேமரானால இது சார்ஜ் கம்மியாக இருக்குது. சரி அது மாதிரி வைக்க வேணாம் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது நம்ம பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து 4K மோட். இதுவும் கோப்ரோ. இது பாருங்கள், இது லென்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போது இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம் நம்ம. இதில் வந்து லைக் சார்ஜர் வயர், மவுண்டிங் கேஸ். இது வந்து மவுண்டிங் கேஸ். இது வந்து Insta360 ஸ்டிக்கர்ஸ். இது வந்து மேனுவல்ஸ், சார்ஜர், இது எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. செல்ஃபி ஸ்டிக் வந்து இப்போ நம்ம தனியாக வாங்கணும். அது ஒரு மோஸ்ட்லி இன்விசிபிள் செல்ஃபி ஸ்டிக். அது ஒரு 2.5 இல்லை அபவ் 3 அது மாதிரி ஆகும். அது நம்ம யூஸ் இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைனா இது மட்டும் ஹெல்மெட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கிளாத் கொடுத்துருக்காங்க இந்த லென்ஸு துடைக்கிறதுக்கு. அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்குது அந்த கிளாத்து. சார்ஜிங் கேபிள், மவுண்டிங் கேஸு, ப்ளஸ் நான் உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் நான் உங்களுக்கு வீடியோ வந்து காட்டுறேன். நான் உங்களுக்கு இதில் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து சார்ஜ் போட்டு மொத்தம் இது பண்ணிவிட்டு இதில் எப்படி இருக்குது, இதோட டிஃப்ரென்ஸ் ப்ளஸ் இதோட டிஃப்ரென்ஸ் ப்ளஸ் 360 எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மோஸ்ட்லி 360 ஹீரோ மேக்ஸ் அது வாங்கலாம். பட் வந்து அதில் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 360 மட்டும் தான் எடுக்க முடியும். அது இல்லாமல் விளாகிங் அவ்வளோ பண்ண முடியாது. ஹீரோ மோடுக்கு மாற்றிக்கலாம், நார்மல் மோடுக்கும் மாற்றிக்கலாம். பட் அவ்வளோ உங்களுக்கு வந்து அது ஒரு ஃபெமிலியராக இருக்குது அது எடுக்கிறதுக்கு. பட் இதில் பார்த்தீங்கன்னா சடனாக எங்கே நிறுத்தி ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளேயே இது வந்து இது மாற்றி இது போட்டுக்கலாம். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் மைக் அடாப்டர் வந்து இதில் இருக்குது சைடில். மைக் அடாப்டர், சார்ஜரு, ப்ளஸ் பேட்ரி தான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ். பட் பேட்ரி வந்து கிடைக்குது, அது வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி கோப்ரோலேயே உங்களுக்கு 1 hour நிற்கும். 1 hour ஒரு 1.5 hours தான் நிற்கும். இதில் என்ன ஒரு 1/2 hour கம்மியாக நிற்கும். பட் மோஸ்ட்லி இந்த பேட்ரி வந்து இன்னும் கொஞ்சம் இவ்வளோ பெருசாக வரும். அது வந்து நம்ம வாங்கி மாற்றிக்கலாம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய டிஸ்அட்வான்டேஜாக எனக்கு தெரியலை. பிகாஸ் இவ்வளோ ஒன்று கொடுத்துட்டு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் மாதிரி தான் இருக்குது. அதை நம்ம பேட்ரி மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம இப்போ வீடியோ பார்க்கலாம். அண்டு இன்னொரு நல்ல ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த லென்ஸு கேப் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து கோப்ரோலாம் அது மாதிரி லென்ஸு கேப் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தனியாக வாங்கணும். பட் இதுக்கு 360னால ஸ்பெசிஃபிக்காக லென்ஸு கேப் கொடுத்துருக்காங்க. இது வந்து மோஸ்ட்லி எல்லாம் ஆக்ஷன் கேமராலே வரும். இந்த லென்ஸு கேப் தான் கொஞ்சம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த சூப்பராக இருக்குது. இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்குல்ல குவாலிட்டி. லைக் ஃபுல்லாக அந்த ரப்பர் இந்த ஒரு இது மாதிரி சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த இதுக்கு போடுறதுக்கு, ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மோஸ்ட்லி வந்து நீங்கள் கீழே இப்படியும் வைக்க முடியாது, இப்படியும் வைக்க முடியாது. சம்டைம்ஸ் நீங்கள் அந்த மவுண்டிங் கேஸோட இப்படியும் வைக்க முடியாது. பிகாஸ் கீழே வந்து இது அடிப்படும். ஸோ வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து சடனாக எடுத்தோமா இந்த கேப் இந்த மாதிரி போட்டோமா முடிச்சிடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28லேருந்து ஸ்டார்டிங்கு, அப்படியே படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போவோம். ஃபைனல் ஹோல் பண்டில் இது மாதிரி வாங்கணும் பார்த்தீங்கன்னா 57,000 வரும் வித் செல்ஃபி ஸ்டிக் அண்ட் எவ்ரிதிங். இப்போ நம்ம ஊருக்கு வெளியில் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வண்டி எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. சரி, அதனால் கொஞ்சம் ஒரு ரைட் பண்ணலாம், வார்ம் அப் ரைடு மாதிரி சும்மா கிட்ட போயிட்டு வரலாம். அப்படியே வந்து கேமரா ரிவ்யூ பண்ண மாதிரியே இருக்கும். இந்த கேமராவோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 360 வியூ. ஃபுல்லாக நம்ம எப்படி வேணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வியூ காமிச்சிக்கலாம். இன்னும் இந்த கேமராவில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது, நிறைய ஆங்கிள்ஸ் இருக்குது. நான் அதெல்லாம் உங்களுக்கு ஹைவேல காட்டுறேன். அண்ட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா லைக் 5:30, கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. பட் இருந்தாலும் நான் கேமராவில் வந்து எக்ஸ்போசர் வந்து மாற்றிக்கினேன் 2.0 அப்படின்னு அந்த இதில் வச்சுக்கினேன். அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு வண்டி எடுத்ததுனால ஒரு மாதிரியா ஃபீலிங்காக இருக்குது. ஒரு மாதிரி புது வேற ஏதோ ஒரு வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த குறுக்க வராங்க, இந்த தொல்லை மட்டும் லோக்கல் தாங்கவே முடியல. அதான் ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. 390ல் நம்ம லோக்கல் அவ்வளோ ஸ்பீடாலாம் போக முடியாது. மோஸ்ட்லி 3 to 4 gears மட்டும் தான் யூஸ் ஆகும். அப்படி ஸ்பீடாக போனாலும் நிறைய பேர் குறுக்கு வருவாங்க, அது நம்மளுக்கு தான் தலைவலி. சிட்டி யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மைலேஜ் வந்து 22 to 25 தான் கொடுக்கும் அக்கார்டிங் டு டிராஃபிக்கு. அதான் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். என்ன பண்ணுற, ஃபோன் பேசினே அப்படி டான்ஸ் ஆடுறீங்க ரோட்டில். இப்போ நம்ம ஹைவே கிட்ட வந்துட்டோம்.
390ல எனக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிக்கப் தான். அப்படியே முறுக்கணுன்னே சீரின்னு போவாப்ல. இப்போ நீங்க பாத்துருக்கிறது வந்து கேமரா ஆங்கிள், இது வந்து ஒரு டைனி பிளானட் அப்படின்ட்டு அந்த ஒரு ஆப்ஷன். இது 360ல சூப்பரா இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகும். ஒயிட் ஆங்கிளுக்கு நார்மல் 4K கேமரால எப்படி இருக்குமோ, கோப்ரோல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படியே ஒவ்வொரு மோடா சேஞ்ச் பண்ணி வேணும்னா நம்ம ஃபுல்லா ஜூம் பண்ணிக்கலாம். அதுலயே நேரோ ஆப்ஷன் வருது. இது இப்ப பாக்குறது அல்ட்ரா வைட்லயே வந்து நீங்க இதுல ஆங்கிள்ஸ் எப்படி வேணுமோ அப்படி திருப்பிக்கலாம். எடிட்டிங் பண்றப்போ தான் அது வந்து மெயினா இது பண்ணும். நீங்க எந்த ஆங்கிள் இப்ப மேல இல்ல கீழே எந்த சைடு வேணா 360னா அதுதான் ஃபுல்லா எப்படி வேணா திருப்பிக்கலாம். அண்ட் ஆக்சுவலா இப்ப நான் அந்த காரை நான் ரைட்ல திரும்பி பார்க்கவே இல்லை. உங்களுக்கும் அந்த தெரியும், ஹெல்மெட் திரும்பல, எதுவுமே திரும்பல. பட் இருந்தாலும் அப்படியே நம்ம எடிட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து 360 மறுபடியும் அந்த டைனி பிளானட் மாதிரி மாத்திட்டு நான் அந்த ஒரு வியூ காமிக்கிறேன். அந்த கார் ஓவர்டேக் பண்றது அது பாருங்க எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க. அதுதான் வேற லெவல்ல இருக்கு. இந்த 360யோட அட்வான்டேஜ் அதுதான். இதே நீங்க நார்மல் கேமரால இப்படி பண்ண முடியாது. இதுல டைனி பிளானட்ல என்னன்னா உங்களுக்கு எல்லா வீடியோ அது மாதிரி எடுக்க முடியாது, நல்லா இருக்காது. சும்மா அந்த ஸ்டார்டிங்ல மட்டும் அந்த டைனி பிளானட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நார்மல் வியூ வச்சுட்டு அப்புறம் நீங்க எந்த ஆங்கிள் சேஞ்ச் பண்ணாலும் சூப்பரா இருக்கும். இந்த கேமரால இருக்க செம அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ட்ராக்கிங் சிஸ்டம் மாதிரி சும்மா ஒரு ட்ராக்கிங் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதுல நம்ம ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இல்ல ஒரு பர்சனை அந்த மார்க் பண்ணி விட்டோம்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அது எந்த சைடு போனாலும் அவங்க ட்ராக் பண்ணிட்டே இருக்கலாம். லைக் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்ற மாதிரி. அண்ட் வியூ வந்து எப்படி வேணா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் தட்ஸ் ஆல் அபவுட் திஸ் கேமரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் தேங்க்யூ.